ஏன்பா குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்களோ, ஒன்று கோல்டு பிடிச்சதுன்னா ஆமாம் அதுக்கு நான் வீடியோ பண்ணுறேன்னு சொன்னியே. ஆமாங்க, அது மறந்துட்டேன் நான். அதை பற்றி பேசிடலாமா இன்னைக்கு? ஆ ஓகே. ஸோ குழந்தைக்கு வந்து கோல்டு பிடிச்சிச்சா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து முதல் தடவை பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெல் பட்டன், அதாவது சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து கோல்டுன்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூவாக நம்ம நினைப்போம் பேரண்ட்ஸு. இப்போ கோல்டு பிடிச்சா, அதாவது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து 2 இதுவாக பிரிச்சுக்கலாம் கேட்டகரியாக. அதாவது 6 மந்த்ஸுக்கு முன்னாடி பிறந்ததுலேருந்து 6 மந்த்ஸ், அதாவது 3 மந்த்ஸு 6 மந்த்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு கேட்டகரியாகவும், 6 மந்த்ஸ் அண்ட் அபவ், அதாவது 1 இயர் அண்ட் அபோவ், அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கேட்டகரியாக நான் பிரிச்சுக்கிறேன். இப்போ பிறந்த குழந்தைக்கு வந்து மெயினாக வந்து அவங்க வந்து தாய்ப்பால் கொடுப்பாங்க, கொஞ்சம் ஒரு சிலர் வந்து ஃபார்முலா மில்க் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி எந்த இது கொடுத்தாலும் ஓரளவுக்கு வந்து மதரோட ஹெல்த் வந்து அந்த குழந்தைக்கு வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து சளி பிடிச்சா கண்டிப்பாக குழந்தைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஈரமான பொருள் சாப்பிட்டாலும் அது குழந்தைக்கு சளி பிடிக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் தான் குழந்தைங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுறது. அதனால நம்ம வந்து முதல்ல நம்மளுடைய ஃபுட்டை வந்து பார்த்து வந்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது ஈரமான பொருட்கள், தயிர் சாதம், மோர் சாதம், அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோல்டு பிடிக்கிற ஐட்டம்ஸ், திராட்சை பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில்லுன்னு தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏன் சொல்கிறாங்கன்னா, நமக்கு சளி பிடிச்சிச்சுன்னா, அதே மாதிரி தலை குளிச்சா வந்து தலையை நல்லா துவட்டி விடணும், சாம்பிராணி போடணும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தலையில் நீர் கோக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னுலாம். ஏன்னா குழந்தைக்கு வந்து சளி பிடிக்கிறது, நம்ம கோல்டு பிடிச்சா அதை வந்து அப்படியே குழந்தைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், ஏன்னா நம்ம வந்து ஃபீட் பண்ணுறதுனால. சரி, அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்து நம்ம பண்ணாலும் ஒரு சில டைம் வந்து குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிக்கும். இப்போ கோல்டு பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது, அதுதான் ஃபஸ்ட்டு இது. இப்போ பிடிச்சிச்சின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பயந்து எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுவோம், செய்வோம். ஸோ அது வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் அது வந்து ஒரு பீரியட், அதாவது ரொம்ப எக்ஸசிவாக கோல்டு, அந்த மாதிரி ரொம்ப இரும்புறான் குழந்தை, வாந்தி எடுக்கிறான், அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம். மற்றபடி நார்மலாக வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நார்மல் இந்த சென்ஸ் எப்படி சொல்கிற, நார்மல் இந்த சென்ஸ் மூக்கில் சளி ஒழுகும் ஒரு சிலருக்கு, இல்லையா தூங்கும்போது கர்ருன்னு சவுண்டு வரும், அதாவது மூச்சு விடுறது. இது ஃபர்ஸ்ட் இண்டிகேஷன் வந்து அந்த தூங்கும்போது சவுண்டு வரும். தூங்கும்போது அந்த சவுண்டு வரும், அதாவது குழந்தை அசந்து தூங்கும்போது அந்த மூச்சு விடுற சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்கும் உங்களுக்கு. அதுலேயே நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம் வரப்போகுதுன்னு. அப்போதான் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும். அது ஆக்சுவலி அது என்னன்னா, மார்பில் வந்து சளி கட்டியிருக்கும் குழந்தைக்கு. அந்த டைமில் தான் அது வந்து அந்த ப்ரீத்திங் சஃபகேஷன் இருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, நம்ம வந்து வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும், அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து கற்பூரம், பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, நம்ம அந்த பொங்கலுக்கு ஸ்வீட்டுக்கெல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பச்சை கற்பூரம் வந்து ஒரு சிட்டிகை, அதாவது வார்ம் பண்ணி சுடு தண்ணியில் வந்து எண்ணெயை வச்சு, ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு எண்ணெய் எடுத்துகிட்டு அதை வச்சு அது சூடாகும் போது கொஞ்சோண்டு கற்பூரத்தை போட்டிங்கன்னா அது ஃபியூம்ஸ் வர மாதிரி ஸ்மெல்லு வரும், நல்லா அந்த பச்சை கற்பூரம் வந்து ஸ்மெல்லு வரும். அது எடுத்து நல்லா நம்ம கையில் வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வெதுவாக இருக்கும்போது குழந்தைக்கு நல்லா மார்பில், அப்புறமா பின் பகுதியில், முதுகில், அப்புறமா இந்த ரிப்கேஜ் பகுதியில் வந்து நல்லா தேய்ச்சி விடணும் குழந்தைக்கு. தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா வெத்தலை இருக்கும் இல்லைங்களா, அந்த வெத்தலை வந்து விளக்கில் வந்து காட்டணும். அதாவது நல்லெண்ணெயில் ஏற்றின விளக்கில் வந்து இந்த வெத்தலையை வந்து 2 பக்கம் காமிச்சிங்கன்னா அந்த வெத்தலை வந்து சூடாகும். அது சூடு பொறுக்கிற அளவுக்கு எதில் வைக்கணும் வெத்தலையை? விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றி ஏற்றிட்டு அந்த விளக்குல வந்து வெத்தலையே இப்படி காட்டணும். அப்போ அந்த வெத்தலை வந்து வார்ம் ஆகும். அந்த வார்ம் ஆன வெத்தலையை வந்து நம்ம குழந்தையோட மார்புல வைக்கணும். அதுக்கு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு. ஆமா, நமக்கு வந்து கை பொறுக்கிற சூடு வெதன்னு இருந்துச்சுன்னா குழந்தைக்கு வந்து இதுவா இருக்கும். அது வந்து பார்த்து நம்ம அடுத்தடுத்து வைக்கணும். சரி, இப்போ விளக்குலாம் இல்லை, எங்கேயோ வெளியில போயிருக்காங்கன்னா என்ன பண்றது? வேற ஏதாவது இடத்துல கேஸ்ல வாட்டலாம், கேஸ்ல பண்ணலாம். அப்படி கேஸ் இல்லை, நம்ம வேற எங்கேயா வெளியில இடத்துக்கு போற இடத்துல இந்த மாதிரி ஆச்சுன்னா அயன் பாக்ஸ், ஹேண்டியா இருக்கிறது அயன் பாக்ஸு. இப்போ ஒரு ஹோட்டல் ரூம் எடுத்துக்கிறோம், ஒரு பிக்னிக் போனோம், அந்த டைமில் குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிச்சு, என்ன பண்ணுறதுன்னா அயன் பாக்ஸ் மேலே வச்சு அதை ஆனால் பார்த்துக்கணும், நம்ம ஹீட் பார்த்துட்டு
கரெக்டாக அந்த வெதுவாக நம்ம பாடி டெம்பரேச்சர் விட ஹையாக இருக்கணும். ஸோ அந்த டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி குழந்தைக்கு வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு 15 to 10 minutes நீங்கள் பண்ணீங்கன்னாவே போதும். அப்புறமா நல்லா சுடு தண்ணியில் வந்து குழந்தைய குளிப்பாட்டிடணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவையோ 2 தடவை போதும் மேக்ஸிமம். இல்லை ஒரு தடவை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா குழந்தைக்கு பிடிச்ச சளி வந்து கரைஞ்சிடும். இது வந்து ஒன்று. இது வந்து till 6 months வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா நம்மளால மெடிசன் எதுவும் கொடுக்க முடியாது அந்த டைமில் குழந்தைக்கு. 6 months and above இருக்கிற குழந்தைக்கு வந்து நம்ம அழகாக கஷாயம் காய்ச்சி கொடுக்கலாம். அதாவது கற்பூரவள்ளி இல்லைன்னா ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. ஓமவல்லியோட இலை, அந்த இலையை நம்ம எடுத்து இதே மாதிரி அகல் விளக்குல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிட்டு அந்த ஓமவல்லி இலையை வந்து வாட்டணும்னா இப்படி நீங்கள் காட்டும் போது அந்த இலை வந்து கொஞ்சம் கலர் மாறும். அந்த கலர் மாறின உடனே அதை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அந்த சாறு வந்து குழந்தைக்கு ஒரு 2 ட்ராப்போ 3 ட்ராப்போ வாயில் விட்டிங்கன்னா அது வந்து கோல்டுக்கு வந்து நல்லது. ஏன்னா நம்மளே வந்து கோல்டு குடிச்சிச்சுன்னா அந்த கற்பூரவள்ளி இலை எடுத்து சாப்பிட சொல்லுவாங்க நம்ம வீட்டில். ஸோ அதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம். ஸோ அதே மாதிரி தான் குழந்தைக்கு வந்து ஒரு சின்ன குட்டியோண்டு ஒரு 2 to 3 drops கொடுத்துட்டு அது உடனே நம்ம தாய்ப்பால் கொடுத்துடலாம் குழந்தைக்கு. ஸோ இது வந்து மார்பு சளியெல்லாம் பிடிச்சிருந்த குழந்தைக்கு வந்து இது நல்லது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய குழந்தை ஒரு வயசுக்கு மேலே இருந்த குழந்தைன்னா கொஞ்சம் ஒரு ஸ்மால் அமௌண்ட் வந்து குழந்தைக்கு கொடுக்கலாம் நம்ம. ஸோ இதுதான் பேசிக் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. உடனே எடுத்துன்னு போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும் அன்டைமு அதெல்லாம் சொல்லிட்டு பயப்படாதீங்க. சிம்பிள் இந்த மாதிரி வீட்டு வைத்தியத்திலேயே. ஆனா வந்து பெட்டர் வந்து முதல்லயே அதை தூங்கும் போது சவுண்டு கொஞ்சம் வந்து கவனிச்சாலே வந்து முதலே இண்டிகேட் பண்ணி பண்றதுக்கு இது பெட்டரா இருக்கும். ஆமா, இது வந்து ஆரம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ்ல போய் இத பண்றது. எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ்னா குழந்தைக்கு காஃப் வரும் இல்லைங்களா? 6 months பிலோ 6 monthsல நமக்கு வந்து கோல்டு பிடிச்சி நம்ம காஃப் பண்ற மாதிரி குழந்தைக்கு வந்துச்சுன்னா தான் சிவியர். ஓகே, அது வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அந்த தூங்குறதுலயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா இது பண்ணா உங்களுக்கு அது போயிடும். சோ அது வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போச்சுன்னா கண்டிப்பா நம்ம போய் பீடியாட்ரிஷியனை கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். பீடியாட்ரிஷியன் கிட்ட கன்சல்ட் பண்ணாலும் அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கூட இதையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நமக்கு தப்பு இல்ல, அது ஒண்ணும் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும். இப்போ மாத்திரை வந்து நம்ம கொடுத்து ஒரு 5 நாள்ல குறையிறது வந்து சைமல்டேனியஸா இந்த கைவைத்தியமும் பண்ணீங்கன்னா 3 நாள் 2 நாள்ல குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாத்திரையை கொடுக்கறதும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ஒரு வகையில நல்லது. அத 5 days கொடுக்க வேண்டியது நம்ம 3 days 2 daysல முடிஞ்சிடுது. ஸோ வியூவர்ஸ், இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து குழந்தைங்களுடைய கேரிங் பற்றின வீடியோஸ் வந்து என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணினே இருப்பேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.